வணக்கம், நான் சாய்ஸ்ராம் பில்டர்ஸ்லேருந்து இன்ஜினியர் விக்னேஷ் ஐஸ்ரீ பேசுகிறேன். கேஸ் பைப் லைனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கேஸ் பைப் லைன் வந்து காப்பர் பைப்பில் யூஸ் பண்ணுவோம். இது ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டி மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்போ வந்து கேஸ் பைப் லைன் கான்செப்ட் போட்டோம்னா இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அந்த சிலிண்டரை வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். மேலே வரைக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வரணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹியூமனிட்டி, அவங்களால மேலே ஏறி வர முடியாது. வீட்டுக்கு வந்து சிலிண்டர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து ஒரு ஸ்மார்ட் ஹோம் டெக்னாலஜி. இது எல்லாருமே பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து சேஃப்டி ஃபஸ்ட்டு, ப்ரொடக்ஷன் கூட.